ஹாய் மக்களே! ஃபைனலி பார்த்தீங்கன்னா, நம்ம கிளம்பியாச்சு இங்கேருந்து. இப்போ எங்கே போக போகிறோம்னா, உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஆலப்புழா தான் போக போறேன். ஆனா டிலே ஆயிடுச்சு. ரொம்ப டிலே ஆயிடுச்சு. உங்களுக்கும் தெரியும். எனக்கும் ரொம்ப டிலே ஆயிடுச்சு. எனக்கும் நல்லாவே தெரியும். வீடியோவே ஒழுங்கா அப்லோட் பண்ண முடியல. பட் அதெல்லாம் நல்லதுக்கேன்னு சொல்லிட்டு நெனச்சுக்குவோம். இப்போ கிளம்பியாச்சு. இப்போ ஆலப்புழா தான் கிளம்புவோம். இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 60 கிலோமீட்டர் வருதுங்க. ஆலப்புழா பார்த்தோம். கிட்டத்தட்ட ஒரு 60 கிலோமீட்டர் வருது. கிளம்பி வாங்க. அப்படியே போகிற வழியில ஒரு பிளேஸ் 2, 3 பிளேஸ் இந்த இடத்துல நல்ல பிளேஸ்லாம் இருக்குது. அப்படியே நான் காமிக்கிறேன் வாங்க. அப்படியே போலாம் நம்ம. இது வந்து தேவரான்ற ஒரு இடங்க. துறைமுகம் தேவரா. இது வந்து கொச்சின் பக்கத்துலேயே தான் இருக்குது. எர்ணாகுளம் டிஸ்ட்ரிக்ங்க இது. இது பக்கத்துலேயே நம்ம இந்தியன் ஆர்மி இருக்குல்ல, அதை காமிக்கிறேன் பாருங்க. இந்தியன் ஆர்மி நேவி இருக்குல்ல, இது இங்கே தாங்க இருக்கிறாங்க. பட் அங்கெல்லாம் வீடியோ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. அதெல்லாம் நம்ம வீடியோ எடுக்கல. ஃபுல்லாக மிலிட்ரி வண்டிங்க. அவ்வளோ மிலிட்ரி வண்டி இது. ஆனால் இதில் இப்போ வந்து நீ மழை பெஞ்சதால தண்ணி அதிகமாக வருதான் ரொம்ப. ஆனால் பார்க்க நல்லா இருக்குதுங்க இடமே. இதுதான் மிலிட்ரி இது. சரி வாங்க அப்படியே நம்ம போகலாம். ஃபுல்லாக வண்டி. இதுதான் ரோடு. அந்த வார்த்தூர்த்துக்குள்ள நம்ம தமிழர் வாழ்ற இடம். அங்கே அதிகமாக தமிழ் ஆளுங்க அதிகமாக இருக்கிறாங்க அந்த இடத்துல. அங்கெல்லாம் வேலையே கிடைக்க மாட்டேங்குது இவ்வளோ மக்களுக்கு. ஏன்னா சுத்தமாக மழை அடிக்கிறவன் இதில் மழை சுத்தமாக வேலையே யாருக்கும் கிடைக்க மாட்டேது. சரி அதெல்லாம் பரவாயில்ல, அது ஆண்டு விட்ட செயல். சரி வாங்க நம்ம துறைமுகம் பார்த்துங்க. வந்தால் பாருங்கள். வாங்க அப்படியே நம்ம கிளம்பலாம். ஹாய் மக்களே, ஹைவேக்கு வந்தாச்சுங்க. டைம் பார்த்தா 11:30 ஆகிடுச்சுங்க டைமு. அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 கிலோமீட்டர் நடந்து வந்துட்டோம். 11:30 ஆகிடுச்சு. ஏன் லேட்டுன்னு பார்த்தீங்கன்னா மழை ஓவர் மழை பெஞ்சிச்சு. அங்கே கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணோமா, அதான் ரொம்ப டிலே ஆகிடுச்சுங்க. ஹைவே எங்கே இருக்குது, அது பக்கத்தில் ஒரு ரோட்டில் நடந்து போகிறேன். இப்போ ஹைவேல தான் நடக்க ஆரம்பிக்கணும். பார்ப்போம். இன்றைக்காச்சும் லிஃப்ட் கிடச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இங்கேருந்து 52 கிலோமீட்டர் 52 சம்திங் 51 தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பார்ப்போம். போக முடியுதானே. போக முடிஞ்சா இன்றைக்கி போயிடலாம். லிஃப்ட் கிடச்சா போயிடலாங்க. சரி வாங்க அப்படியே லிஃப்ட் கிடச்சா கண்டினியூ பண்ணிக்கிறேன் வீடியோவை. ஹாய் மக்களே, நடந்து வந்துக்கிட்டே இருந்தேங்க. கிட்டத்தட்ட காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10:30 ஆரம்பிச்சிருப்போம். 9:00 ஆரம்பித்தோம். பட் மழை பெஞ்சதால கொஞ்சம் நின்றுட்டோம். ஃபஸ்ட்டு எவ்வளோ 3வது டோல் கேட்டுங்க இதுதான். எவ்வளோ 3வது டோல்கேட்டு. ஃபஸ்ட்டு லிஃப்ட்டு இன்றைக்கி 10 கிலோமீட்டர் தாண்டி வந்துருப்போம். ஃபஸ்ட்டு லிஃப்ட்டு இருங்க. டோல்கேட்டை தாண்டிட்டோம். காசு பண்ண அந்த அண்ணன் ஃபஸ்ட்டு லிஃப்ட்டு இந்த அண்ணன் தாங்க. இது வரைக்கும் யாருமே தரல. இங்கேருந்து கிட்டத்தட்ட நான் மேப்பில் பார்த்தா 50 கிலோமீட்டருங்க ஆலப்புழா போகுது. ஆமாம், கரெக்டாக 50 கிலோமீட்டர் ஸ்ட்ரைட் ரோடு. இதே ரோடு ஸ்ட்ரைட்டாக போனால் ஆலப்புழா தாங்க. இந்த காமியா அவங்க பேர்னா மிதுன். மிதுன் மிதுன் என்ன கேரளாவேவா? எந்த ஊர்னா? இந்த ஊர் தான். இங்கே கொச்சியவா? சிக்னல் இல்லையா? ஆமாம், பக்கம் தான். இங்கே சிக்னல் இருக்குதுங்க. அங்கே தான். எது வரைக்கும் நான் போகிறீங்க? எவ்வளோ தூரம்? நம்ம அமெரிக்கா இருக்க போகுது. அது எங்கே இருக்குது? ஆலப்புழா தாண்டி போகும். ஆலப்புழா தாண்டி போகணுமா? ஆலப்புழா டைரி விட்டுருங்கண்ணா. தேங்க்யூண்ணா. பரவாயில்லைங்க. நடந்த ஒரு பலன் ஆயிடுச்சு. ஆலப்புழா தாண்டி தான் நம்ம போகணுமா? ஆலப்புழாவில் நம்ம இறங்கிக்கலாங்க. தேங்க்யூண்ணா, ரொம்ப தேங்க்யூண்ணா. காலையிலேருந்து ஃபஸ்ட்டு லிஃப்ட்டு நீங்கள் தான். இன்னும் யாரும் தரல. நான் எங்கேருந்து வரேன்? இந்த வாத்துருதி தெரியுமா? வாத்துருதி அங்கேருந்து நடந்து வரேன். ஊர் தமிழ்நாடு தான். தமிழ்நாடு வந்து கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட். தமிழ்நாடு கம்ப்ளீட் பண்ணிட்டேன் நடந்து வாக்கல் லிஃப்ட்டில். தமிழ்நாடு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போ இங்கே வந்து பாலக்காடு, திருச்சூர், அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால், அப்புறம் கொச்சின். இது முடிச்சு கொச்சின் ஃபுல்லாக சுற்றி பார்க்கல. திருப்பி ரிட்டன் கர்நாடகா போகக்குள்ள இப்படி இருந்து திருப்பி வருவேன். அப்போ கொச்சின் பார்த்துக்குவேன். ஆலப்புழாக்குது. இன்னும் கொல்லம், வர்கலா, திருவனந்தபுரம் அதை முடிச்சுட்டு திருப்பி ரிட்டன் வரும்ல, அப்போ கொச்சின் பார்த்துட்டு போகணும். இங்கே ஆலப்புழாவோட பெட்ரோல் பங்க் தங்க விடுவாங்களா? ஆலப்புழாவில் பெட்ரோல் பங்க் தங்க விடுவாங்களா நைட்டு? இங்கே கொச்சினில் கேட்ட சில இடத்துல ஃபஸ்ட்டு நான் வந்தப்போ எங்கேயும் விடலை. அதான் கேட்டேன். ஹைவேனா ஓரமாகத்தில் விட்டுறாங்க, டவுனுக்குள்ளே விட மாட்டுறாங்க. 24 hours പമ്പിൽ തങ്ങ വിടും. 24 hours പമ്പിൽ 24 hours പമ്പിൽ തങ്ങ വിടും. പ്രശ്നം கிடையாது. യൂട്യൂബ് പയ്യനോട് സൻ சின்ன சேனல் தான் ஸ்டார்ட் பண்ணி இதோட 5 சேனல் எல்லாம் ஃபெயில். இதுலேயே இப்போ தான் 460-70 வந்திருக்கு. 1 month ஆயிடுச்சு வீட்டை விட்டு வெளியே வந்து சுற்றி. അവരെന്തോ 450 സബ്സ്ക്രൈബർ. சின்ன பையன் தான். 4ஆம் கிளாஸில் படிக்கும். 4ஆம் கிளாஸ்லேவா? அண்ணா பையன் 4ஆவது தான் படிக்கிறாங்க. அது ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி இங்கே பாருங்கள் ஸ்டிக்கரு. ஸ்டிக்கரை வண்டியில் ஒட்டி வச்சிட்டாங்க. அவருக்கு மட்டும்தான் ஸ்ட்ரிக்ட்லி. கேமரா இருக்குல்லையா? கேமரில் சீட் பெல்ட் பிடிக்கும்.
காரில் மட்டும்தான் எல்லாம் போட்டுருக்கோம். காரில் எல்லாம். இங்கே ஆலப்புழா என்ன நடக்குது சுற்றி பார்க்குற மாதிரி ஃபேமஸாக? ஆலப்புழா பீச் இருக்கு. இப்போ அங்கே ஃபுல்லாக தண்ணி பொங்கிட்டு இருக்கு. தண்ணி இருக்கா? தண்ணி കുട്ടനാട് ഫുള്ളാ മുങ്ങിട്ട് ഇருக்கு. ഞാൻ ആലപ്പുഴ അമ്പലപ്പുഴയിൽ നിന്ന് ലെഫ്റ്റ് തിരിച്ചാൽ ഞാൻ പോകണം. ஆனால் നേരെ പോയി ഹരിപ്പാട് നിന്ന് ലെഫ്റ്റ് തിരിഞ്ഞോണം. അന്ത വഴി വണ്ടി പോകാതെ, ആലപ്പുഴ നിന്ന് വണ്ടി പോകാതെ. ആലപ്പുഴ ഔട്ടറില് അവിടെ ഫുള്ള് റോഡ് ഫുള്ള് தண்ணி தண்ணி. என்ன பண்றதுனே தெரியலங்க. பார்ப்போம், போய் பார்க்கலாம். ஆலப்புழ ചെന്ന് ബീച്ച് இருக்கு. പിന്നെ ബോട്ടിംഗ് സൈറ്റുകൾ இருக்கு, വ്യൂ പോയിന്റ് இருக்கு. പിന്നെ ഇപ്പൊ പോയിനാ തണ്ണി പൊങ്ങില്ലേ, അങ്ങനെ പോയാൽ കുറെ കവറേജ് കിടക്കും. എന്നാ റിസ്ക് ഒന്നുമില്ല. പെരുസാ തണ്ണി പൊങ്ങല്ലേ, പിന്നെതാ വണ്ടി പോകില്ല. അവിടെ எல்லாம் சுற்றி பார்த்தா நிறைய வீடியோஸ் கிடக்கும். அதான் அங்க ஒரு ஏரியா ஃபுல்லா தண்ணியாவே நிக்குமாமே. போட்டு தான் வீடு கூட போட்டு தான். ரோடெல்லாம் தண்ணியா முங்கி போச்சு. ஆலப்புழாக்குல இருந்து ரைட் போயிடுவீங்களா? லெஃப்ட். ஆலப்புழா இருந்து லெஃப்ட் போகணும். ചങ്ങനാശ്ശേരി കുട്ടനാട് റൂട്ട് പോകണം. இன்னைக்கு ஆலப்புழா பார்த்தா நாளைக்கு கொல்லம் போயிடுவோம். கொல்லம் அடுத்த திருவனந்தபுரம் போயிடுவோம். சரி வாங்க பார்ப்போம். போகக்குள்ள ஏதாச்சும் நடந்துச்சுன்னா வீடியோவில் கண்டினியூ பண்ணிக்கிறேன். அப்படின்னா அங்கே இறங்கிட்டு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பார்த்துட்டு அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணிக்கிறாங்க. டைம் பார்த்தீங்கன்னா 1 மணி ஆயிடுச்சுங்க. அந்த அண்ணன் சாப்பாடு வாங்கி தரேன்றாரு. தேவைன்னு சொல்லி சாப்பாடு வாங்கி தரேன். காலையை மறத்து வச்சுங்க வண்டியில் உட்காந்து. இன்னும் தேவைண்ணா நான் சாப்பிட்டேண்ணா சாப்பாடு வச்சுக்கிறேன்னா பரவாயில்ல நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு பரவாயில்ல. அந்த அண்ணன் தாங்க சாப்பாடு வாங்கிக்கிறாரு. அவன் போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குதுங்க. லிஃப்ட்டு வந்து சாப்பாடு வாங்கிக்கிறது தேவைன்னு சொல்கிறேன், கேட்க மாட்டாரு. சரி பார்ப்போம் வாங்க. இந்த சோறு மீன் வறுவல் அது ஊருக்குன்னு நினைக்கிறேன். என்ன ஊருக்குன்னு தான் தெரியல. நல்லா இருக்குங்கண்ணா. பார்ப்போம், சாப்பிட்டு வாங்க. சாப்பிட்டு கிளம்பி வச்சுங்க. செம்ம டேஸ்ட்டு வச்சு நல்லா இருந்துச்சு. அந்த ரெண்டில் அந்த நல்லா தான் செய்கிறோம். இப்போ நம்ம ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டோம்ல, அது ரேட்டு சாப்பாடு பார்த்தா வெறும் 20 ருபீஸு. வெறும் 20 ரூபா தாங்க சாப்பாடு. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. மீனுக்கு 30 வெறும் 50 ரூபா தாங்க. செம்ம டேஸ்ட்டு இன்பமே நல்லா இருந்துச்சுங்க. ஆனால் இது வெளியே போய் வேறு ஹோட்டலில் ஏதாவது சாப்பிட்ருந்தா சரிங்க ரொம்ப ரேட் அதிகமாக இருக்குது. மிஞ்சி போனால் 150 ரூபா வச்சு வந்துருக்கும். ஆனால் அங்கே பொரியலும் வச்சாங்க. பொரியல்லாம் அந்த ஊறுக்காய் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் மீன் பரவாயில்ல. இது வெறும் 50 ரூபா தான் நான் சொல்கிறதுக்கு வார்த்தையில். இதுமாதிரி அதிகமாக இருக்கா? கேரளாவில் அதிகமாக இதுமாதிரி கடை? கேரளா ஃபுல்லாக இருக்குது இந்த மாதிரி கடை. கேரளா ஃபுல்லாக இருக்கிறாங்க. ஆனால் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன் சாப்பாடு. கேரளாவில் வந்து எனக்கு ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். நான் கேரளா வந்தது நீங்கள் பார்த்துப்பீங்க. வெளியில் சாப்பாடு சாப்பிட்டுக்க மாட்டேன். இப்போ தான் ஃபஸ்ட்டு வாட்டி சாப்பிட்றோம். ஆனால் செம்ம டேஸ்ட்டுங்க. 50 ரூபாய்க்கு ஒருத்தன் கேட்டால் கன்ஃபார்ம் ஒருத்தன்னு சொல்லுவேன். ஆனால் மீன் சாப்பாடு 20 ரூபா தான். அந்த மீன் தான் 30 ரூபா வாங்க. நல்லா சரி வாங்க அப்படியே போகக்குள்ள பார்ப்போம். ஹாய் மக்களே, அந்த அண்ணன் இறக்கி விட்டாங்க. இப்போ எங்கே இருக்கிறாங்க தான் ஆலப்புழா தான். இப்போ எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆலப்புழா பீச் தாங்க. சரியான ஃபேமஸாங்க அந்த இடம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இடம் சொன்னார். அது வந்து கொல்லம் போகிற வழி தான். பட் இப்போ ஹைவே பக்கத்துலேயே தான் இருக்கிறோம். இப்போ நம்ம போய் பீச்சுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த கொல்லம் போகிற ரோடு போயிடுவோங்க. அங்கேருந்தான் அந்த இடம் போகணும். ஆனால் அந்த இடம் இப்போ போக முடியுமான்னு தெரில. வண்டியில் எதுவும் போகல அங்கே. ஏன்னா அந்த இடம் ஃபுல்லாக தண்ணியாகவே இருக்குதான். பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம் போக முடியுதானே. எல்லாம் இந்த இது பார்த்துட்டு இடம் இருக்குது. பட் ஃபுல்லாக ரேட் அங்கே போட்டிங் ஹவுஸ் இருக்குதான். பட் நம்மளால் போக முடியுமான்னு தெரியல. ஏன்னா ஃபுல்லாகவே காசு. நம்ம ஃபுல்லாகவே போட்டிங் ஹவுஸ் இருக்கான். பட் அங்கெல்லாம் அமௌண்ட் அதிகமாக தரணுமா. அதெல்லாம் நம்ம பீச்சை மட்டும் போய் பார்த்துட்டு பீச்சிலேருந்து கொல்லம் போக ஆரம்பிச்சிருவோங்க. சரி வாங்க அப்படியே போகலாம். எங்கே ஃபைனலி நம்ம ஒரு இடத்துக்கு வந்தாச்சு. எப்பா புதுலாம் வலிக்குது, பேக்க மாட்டேங்குது. பேக் கேமரா போகிறோம் பார்க்கலாம். வியூ நல்லா இருக்குது. பட் ஆனால் ஒன்று சொல்கிறேன், பேக் கேமரா போகிறோம் ஃபஸ்ட்டு பாருங்கள். இந்த கடல் மண் எப்படின்னா கலரில் இருக்குது பாருங்கள். கட்டம் கருப்பாக இருக்குது. நம்மளோட மோசமாக இருக்குதுங்க கலரு. இது மட்டும் அப்படி இல்லை, இந்த இடமும் அப்படி தான் இருக்குது. தண்ணி எல்லாம் கடல் தண்ணியெலாம் ஒரு மாதிரியாக தானே இருக்கும். ஒரு நீல கலரில் வான கலரில் இருக்குன்னு சொல்லுவாங்க. இங்கே ஃபுல்லாக செம்ம பிளாக்குங்க. ஏதோ கலந்துருக்குன்னு நினைக்கிறேன். கலந்துருக்கான்னு தெரியல. இந்த கடலே இந்த சைடு அப்படி தான் தெரியல. ஆலப்புழா பீச் இதாங்க. ஃபுல்லாக ஆலப்புழா பீச் தான். கூட்டம் இன்றைக்கி இல்லை, ஏன்னு தெரில. ஆனால் கூட்டம் இருக்குமா. குளிக்க விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பாருங்களா அலை எப்படி இதுண்ணே. அடி இது வரைக்கும் வந்துருக்கு அடை தெரியுதா. அது கூட வரைக்கும் அலை வந்திருக்கு. ஆனால் தண்ணி கலர் தாங்க ரொம்ப அழுக்காக மாரி ஃபீல் ஆகுது எனக்கு. அப்படி தான் அங்கே தரல. எல்லாத்தையும் அப்படி தாங்க தெரியும்.
ஃபுல்லாக புகை மூட்டமாக இருக்குது தெரியுதா? எல்லா இடமும் புகை மூட்டமாக தான் இருக்குது. இடம் நல்லா இருக்குது, பட் கலர் மட்டும் தண்ணி கலர் மட்டும் ஒரு நீல கலர் இருந்துச்சுன்னா பார்க்க நல்லா இருந்துருக்குங்க. யார் யார் வந்திருக்கீங்கன்னு தெரிலங்க. வந்துருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க நான் வந்துருக்கேன்னு சொல்லிட்டு. இடம் அந்தளவுக்கு ஒருத்தம் கிடையாது, ஒர்த்து தான். பட் எனக்கு தண்ணி கலர் தான் பிடிக்கவே இல்லை. அதுக்கு நாம் என்ன பண்ண முடியும்? நல்லா இருக்குதாண்ணா, ஃபுல் காற்றடிக்குது. இந்த இடத்துல வந்து ஏதோ கட்டியிருந்தாங்க போல, பட் அது என்னான்னு தெரில. ஆனால் கம்பி மட்டும் வச்சுக்கிறாங்க பார்க்க. சரி வாங்க அப்படியே வேறு எங்கே வச்சுக்கிறேன் நல்லா தான் சொல்லிட்டு அப்படியே பார்க்க போகலாம். சரி வாங்க வேறு பார்க்கலாம். இது வரைக்கும் வருது பார்த்தீங்களா? அப்பா போச்சா, கால் ஃபுல்லாக கடல் தண்ணியாக மாறிடுச்சுங்க. போங்க. சரி வாங்க வேறு இடத்துக்கு போகலாம். இங்கே இருந்தால் வரான் கால் ஏற்கனவே செருப்பு பிச்சுக்கிட்டு இருக்கு. இல்லை வேறு உப்பு தண்ணி ஏறப்படுது. சரி வாங்க அப்படியே நம்ம போகலாம். பீச்சுக்கு வந்துட்டு எதுவுமே குடிக்காமல் போனேன். எப்படிங்க பீச்சுக்கு வந்துட்டோம், ஒன்றுமே சாப்பிடாம போனால் மனசு கொஞ்சம் கேட்காதில்ல. அதாவது சர்பத்து நம்ம எப்படியும் ஒரு வாட்டி சர்பத்து சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் இப்போ தான் சாப்பிட்றோம்னு நினைக்கிறேன். இடையில 2 வாட்டியோ 3 வாட்டி தான் ட்ராவல் பண்ணி இப்போ தான் சாப்பிட்றோன்னு நினைக்கிறேன். சரி வரட்டும், ஏதோ ஒன்று போடுறாங்க, ஏதோ ஒன்று போட சொன்ன போவான் சர்பத்து போட சொல்லிடுறேன், பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சர்பத் பேர் என்னன்னு எனக்கு தெரில. எனக்கு அந்த அண்ணன்ட்ட கேட்கல, ஏதோ ஒன்று போட சொன்னால் அவர் ஏதோ ஒன்று போட்டு தந்துட்டாருங்க. உங்களுக்கு இந்த சர்பத் பேர் என்னன்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரி வாங்க அப்படியே நம்ம குடிச்சிட்டு போவோம். கிளம்பியாச்சுங்க, பீச்சை விட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இப்போ வந்து இது போகலாம் பார்க்குறோம். பட் ஆனால் இங்கே இருக்குல்ல சின்ன சின்ன அட்ராசிட்டி, ஜிப்லைனு, இந்த ஸ்விம்மிங் பண்ணுறது, அப்போ இதெல்லாம் இருக்குது. அதிகமாக அட்ராசிட்டி பண்ணுறதுலாம் இருக்குது. பட் ஆனால் நாங்கள் போகலங்க. அங்கெல்லாம் போனோம் அப்படி இருந்தாலும் அதனால் இது பார்க்க. ஆனால் அங்கெல்லாம் போனால் ரேட் ரொம்ப அதிகமாகிடுங்க. அதனால் கிளம்பியாச்சு. இப்போ கேட்கல, பட் தெரியும். ஏன்னா ஜிப்லைன் இருக்குது, அப்புறம் போட்டு நாமளே ஓட்டுற மாரி இருக்குது, நீ எக்கச்சக்கமாக இருக்குது. நான் உள்ளலாம் போல், வெளியே அந்த போர்டு போட்டுருந்துச்சு பார்த்தேன். பட் அங்கே போகல, ரேட் அதிகமாகன்றதால. இப்போ எங்கே போக போகிறோன்னு வச்சுக்கலாம், எங்கே போகிறோன்னு நம்மளுக்கு தெரியல. போகலாம், அந்த போட் ஹவுஸ்ன்னு இருக்குதுல்ல, அங்கே வந்து 400 ரூபா இதுக்கு மேலே தான் இருக்குதான். 400 ரூபா 500 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கான். அதிகபட்சம்லாம் இருக்குதான். நம்ம சொல்கிறேன் மினிமம் 400 ரூபா 500 ரூபாய்க்கு மேலே தான் இருக்குன்றாங்க. அங்கேயும் போகலாங்க, ஆசையாக இருந்துச்சு. ஆனால் போகலான்னு சொல்லிட்டு ரேட் அதிகமாகுதா. இப்போ வந்து குட்டநாடு வந்து அது வந்து கிட்டத்தட்ட 24 கிலோமீட்டர் இருக்குது. இப்போ அங்கே தான் போக போகிறோம். அது வந்து கொஞ்சம் இயற்கையான இடமா. வாங்க, இன்றைக்கி எவ்வளோ தூரம் போக முடியும்னு தெரியல. அப்படியே போகக்குள்ள வீடியோ கண்டினியூ பண்ணிக்கிறேன், லிஃப்ட் கிடச்சா. அந்த கூகுள் மேப்பு காட்டுன்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பித்தா எங்கே வந்து பிடிச்சி பாருங்கள் அந்த கூகுள் மேப்பு. அடாச்சி, இது வேறு மெயின் ரோட்டுக்கு எம்மா தூரம் போகணுன்னு தெரியலங்க. பாருங்களாம், இதுக்குள்ளே பூந்து போகிறதா இருக்குது. பாருங்களாம், இந்த கூகுள் மேப் நம்பாதீங்க யாருமே இனிமேல். ஆனால் வச்சு தான் போயிட்டுக்கிறேன். நான் வந்துட்டேன், ஃபுல்லாக தண்ணிங்க. எப்பா வந்தாச்சு. இந்த மெயின் ரோடு தெரியுதா? இது மெயின் ரோடில் மேலே போகுது பாரு, ஹைவே. அதான் ஹைவேங்க. ஒரு வழியாக வந்தாச்சு. ஹாய் மக்களே, ஹைவேக்கு வந்தாச்சுங்க. எங்கே தங்க போகிறோம் தெரியல. டைம் பார்த்தீங்கன்னா 6 மணி ஆகிடுச்சு. வானத்தை பார்த்தா மழை வரமாதிரியே இருக்குது. எப்போனா மழை வரும் போல். பார்ப்போம் எங்கே தங்கத்துன்னு தெரில. பெட்ரோல் பங்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோமீட்டர் இருக்குது பெட்ரோல் பங்கு. போக முடியுமான்னு தெரியல. குறைஞ்சது பார்த்தாலும் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆகிடும் போகிறதுக்கு. சரி வாங்க அப்படியே அங்கே போய்ட்டு வீடியோ கண்டினியூ பண்ணிக்கிறேன். பாருங்கள், நம்மளாம் கூட பாருங்கள் ஹைவேல தான் இருக்கிறேன். சரி வாங்க அப்படியே அங்கே போய்ட்டு வீடியோ கண்டினியூ பண்ணிக்கிறேன். மக்களே, இப்போ எங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்களே பண்ணலாம். மழை ஓவர் மழை. அந்த அங்கே நிற்கிறதில்ல, அந்த அண்ணங்கள்லாம் நின்றுக்கிறேன். பழக்கடங்க சரியான மழை. எங்கேயும் போகிற டைம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 6 ஆகிடுச்சு. எங்கே போகிறதுன்னு தெரியல. இங்கே வந்து பக்கத்தில் தான் அந்த பெட்ரோல் பங்க் இருக்குது. 2 கிலோமீட்டர் 2.5 கிலோமீட்டர் இருக்குது இன்னும். பார்ப்போம், அங்கேயாச்சும் தங்க விட்டா தான் நைட்டு. அங்கே தங்க விடலான்னா பணம் போகிறது தெரியல. இன்னும் மழை விடவே இல்லை. சரி வாங்க, மழை ஒன்றே அங்கே போய்ட்டு முடிஞ்ச என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணிக்கிறேன். ஃபைனலாக ஒரு இடத்துல வந்து சேஃப் ஆகிடுச்சாங்க. ஆனால் எங்கேன்னு சொல்லிட்டு இதை மழை வந்து ஹைவே இருக்குது. இப்போ நாம் எங்கேயும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு இடம் கட்டுறாங்க, வீடு கட்டுறாங்க. யார்ட்டையும் கேட்கலாம் இல்லைங்க. போயிட்டே இருந்தோம், இடம் நல்லா இருந்துச்சு. வந்து உட்காந்துட்டேன். கேட்டால் சொல்லிக்கலாம் என்ன காரணமாக இருந்தாலும். இப்போ தான் கட்டுறாங்க, படுக்க விட மாட்டாங்க எப்படின்னு தெரியும். கேட்டால் நம்ம காரணம் சொல்லிக்கலாங்க. இங்கே இன்றைக்கி நைட்டு இங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோம். நானும் பார்த்துக்கலாம், நம்ம ட்ராவல்லாம் பார்த்துக்கலாம் என்ன வந்தாலும். சரிங்க, நம்ம சேனல் ஏதாச்சும் புதுசாக பார்க்குறேன் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நான் இன்ஸ்டாகிராம் மறக்காமல் ஃபாலோ பண்ணிங்க. ஓகே, பாய்.